வணக்கம் நண்பர்களே, என்னோடய சப்ஸ்கிரைபர் மற்றும் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கவங்களே தலைத்தூது சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம கோழி தீவனம் லோடு இறக்க போகிறோம். இது காவேரிப்பட்டினத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது முன்னாடி பார்த்திங்கன்னா போகிற வழியில் மலை, இந்த மலை எந்த இடத்துல இருக்குதுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அது போட்டு விட்றேன். யார் யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம காவேரிப்பட்டினத்தில் போயிட்டுருக்குறோம் லோடு இறக்க. இங்கேருந்து நம்ம 9 டெலிவரி இறக்கணும். இப்போ தான் ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு லேபர்ஸை கூப்பிட்டு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இங்கே கோழி பண்ணைங்களுக்கு ஒவ்வொரு பண்ணைங்களுக்கும் நம்ம போய் இறக்குற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம 9 பண்ணைக்கு போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி ஆள்னு கொடுத்துருங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் நம்ம அக்கௌண்ட்டில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்துக்கப்பா அதிகமா அட்டகாசமா இருக்கு. வாசு நல்லா இருக்கிறாரு. ஆடு நல்லா அடிக்குது. ஆடு இங்கே அடிக்குது. போதும், அது யூடியூப்ல போட்டா ஆடு நம்ம ரன் பண்ணி மூஞ்சி வருது இதெல்லாம் ஆமா. ஆளு ரொம்ப கலகா தெரியாது பார்த்துக்கலாம். ரைட்ல வா. ஓடு ஆசையாக இருந்தால் வண்டி இவங்க தான் வண்டி. ஒரே நிமிஷம் அப்படியே. சரி அப்படிங்கிட்ட பாருங்க. இவர் தான் வண்டி ஓட்டுற டிரைவரு. ஒழுங்காக வண்டி ஓட்டுறதுல ஒன்றும் இல்லை. ஓனர் இவரே, டிரைவர் இவரே, லேபர் இவரே, எல்லாம் இவரே. நல்லா அவரே. ஸ்ரீனிவாசா போல்ட்ரி ஃபார்ம். இல்லை ஏன் வரமாட்டேங்குது மூட்டா? அதுக்கு தான் வயசான காலத்துலலாம் வீட்டில் உட்காந்துக்கணுங்கிறது. வேறு மூட்டையே வரமாட்டேங்குது. இல்லை தம்கட்டு நான் அவரை கூட மாட்டேங்குதா? அடாடாடாடாடாடா போச்சு, வீணா போச்சு. காலையில் என்ன சவுண்டு? காலையில் நைட்டு அடிச்சு இது ஒன்றும் தெரியலையா? போதுமா? பால்கார் மாமா ஓரம் போங்கோ, லாரி வருது. ஓரம் போங்கோ, லாரி வருது. தண்ணி நாங்கள் வேறு சொல்லணுமா?
பால் வருது பால் வருது இங்க இருக்கா அப்படியே ஸ்டிகாவா ஏய் அங்கே ரைட்ல வா ரைட்ல வா வரல ரைட்ல வா போதும் சார் அது கலத்துங்க சார் இல்லை மட்டன் பிரியாணி வேலை மட்டும் சாப்பிட்டு பார்க்கலையா காய்ச்சி இப்போ 2 டெலிவரி கொடுத்துட்டோம் இப்போ 3வது டெலிவரி போயிட்டு இருக்கிறோம் அதுக்குள்ளே நம்ம அண்ணன் டீ சாப்பிட்ணும் சொல்லி கேட்டார் டீ கடைக்கு வந்துக்கிறோம் ஆவின் பால் டீ அண்ணன் பேர் வந்து ரமேஷ் தானே ரமேஷ் இவர் தான் நமக்கு லோடு இறக்குறது லோடிங் மேன் அன்லோடிங் மேன் இன்னொருத்தர் பின்னாடி வராரு தேர் திருவிழாவில் தொலைஞ்சி போன குழந்த மாதிரி வராரு பார்த்தீங்களா இவர் தான் இவருக்கு சப்போர்ட் இவர் மெயின் அவர் ஹெல்ப்பரு ஆமாம் என்ன உனக்கு ஹெல்ப்பரா இல்லை அவருக்கு நீ ஹெல்ப்பரா அவருக்கு நீ ஹெல்ப்பர் அவர் தான் வாங்குது பார்த்துக்கங்க பேப்பர் படிக்கிற நாட்டு நடவெல்லாம் அவ்வளோ தெரியுமா என்ன போட்டுக்கிறாங்க அதெல்லாம் யாருக்கு தெரியும் நம்ம பொம்மை தான் பார்த்துக்கிறேன்னு சொல்றியா உண்மையை ஒத்துக்க வாயை திறந்த நீ சாப்பிடணும் வாங்க எல்லாரும் டீ சாப்பிடலாம் சியர்ஸ் நல்லா நொர கப்பு ரொப்ப கொடுத்துருக்காங்க நொர பொங்க இப்போ தான் கிளியராக வருது என்ன வேணும் என்ன குழந்தையா பிஸ்கெட் சாப்பிட்றா ம் போதுண்ணா டப் பண்ணு ரப் பண்ணு நிக் பண்ணு பண்ணு
இதேங்க ரிவர்ஸா? முன்னாடி போயிட்டு கல்லு கில்ல தானே இருக்க போகுது. சொல்லலாமா? அப்படியே ரைட் போ, இது லெஃப்ட் போ, லெஃப்ட் போ. ரைட்ல போனது லெஃப்ட் போன்ற. அங்கே ஸ்கிடே போ, ஸ்கிடே போ. எங்க எங்க கேட்டா? கேட் அங்கதா. நோ சைடு பிடிக்க போகுதுண்ணா. எவ்வளோ சூறாக வருது பாருங்க. ஸ்வாங் ஸ்வாங். அதை கழட்டி விட்டுறாத. கேமரா அப்படியே தாண்டி போ. தாண்டி போ, அவ்வளோதான். அப்படியே தான் போ. கரெக்ட். அதுக்கு தான் இவ்வளோ பாடுபட்டு நிற்கிறது. சரி, முதல்ல தாண்டி போங்க. என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல. ஓடிப்போ. கடைசி டெலிவரிக்கு வந்தோம். இங்கே வந்து இறக்கக்கூடிய மூட்டை வந்து இங்கே வரல, மூட்டை மாறி போச்சு. நம்ம இங்கேருந்து திருப்பி ஒரு 20 கிலோமீட்டர் வேற ஒரு பண்ணைக்கு மாற்றி விட்டுருக்குறாங்க. அந்த பண்ணைக்கு போய் இறக்கணும். திருப்பி நான் இறக்கிட்டு ரிட்டர்ன் அதே வழியில் தான் வரணும். ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து இந்த வழியில் தான் நான் வரணும். இங்கே இறக்கி முடிச்சா தான் இங்கே தான் எனக்கு பக்கம் ஒரு 20 கிலோமீட்டரில் வீட்டுக்கு ஓடி போயிருப்பேன். இப்போ மூட்டை மாறினதுனால நான் 20 கிலோமீட்டர் ஏறி போய் திருப்பி இறங்கி வரணும். 40 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வரப்போகுது எனக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி தான் அடிக்கடிக்கு ஏதாவது ஒரு சிக்கல் அதை வந்து மாட்டிக்குவோம். இன்றைக்கி இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம். போய் பார்க்கலாம் அந்த பண்ணையில் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்து இறக்கணும் பார்த்தீங்கன்னா அந்த பணியில வந்து இறக்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து இறக்கி பிடிச்சாச்சு. அது வந்து லேபர்ஸ் ஆனாங்க தான் அது 2 வீலரில் போயிட்டுருக்குறாங்க முன்னாடி. நாம் வந்து அவ்வளோதான் இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்களும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. நாமளும் நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம லெஃப்ட்டு திரும்புகிறோம், அவங்க ரைட்டு திரும்புகிறாங்க. திரும்பி வந்துட்டோம். இப்போ நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். திருப்பி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல கொடுத்துருங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜில் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணலன்னா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருப்பி உங்களோட அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். கொஞ்சம் விக்கல் இருக்குது, நான் தண்ணி குடிச்சிக்கிறேன்.
தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன். சரியாக போயிடும். பாய் பாய்.